ஹலோ எவ்ரிவான், வெல்கம் டு ஷீலா காளி ஹோம் பேஜ். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஒரு ஹெல்த்தியான அகத்திப்பூ பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ அகத்திப்பூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேக்கெட்லேயே அழகாக சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கிது. ஸோ நான் இதை யூஸ் பண்ணி எப்படி ஒரு சூப்பரான பொரியல் பண்ணலாம் அப்படின்றது தான் காட்ட போகிறேன். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அகத்திப்பூவையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதையும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். கொஞ்சமாக கருவேப்பிலை தேவைப்படும். காரத்துக்கு தகுந்த பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இப்போ கடாய் வச்சு நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் 1 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கூடவே 1 ஸ்பூன் கடலைப்பருப்பையும் சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டு இது லேசாக கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ இதில் 3 பச்சை மிளகாயை கீரி சேர்க்குறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்து பச்சை மிளகாயை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை உள்ளே சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கி விடுங்க. நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகி வர அளவுக்கு வெங்காயத்தை வதக்கிக்கணும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ கட் பண்ணி வச்ச அகத்தி பூக்களை உள்ளே சேர்த்துக்கலாம். பூவை நல்லா சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதக்கி விட்டுக்கணும். இப்போ இதில் 1/2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இது அப்படியே லேசாக கிளறிட்டு மூடி போட்டு இது ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே குக் பண்ணிக்கோங்க. 5 நிமிஷத்தில் நல்லா அழகாக வெந்துடும் பூ. இப்போ தண்ணியெல்லாம் நல்லா வத்திடுச்சு பார்த்தீங்களா? இதில் கொஞ்சமாக துருவன தேங்காவை உள்ளே சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவலை சேர்த்துனதுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, ஹெல்த்தியான அகத்திப்பூ பொரியல் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.